புதுச்சேரி நகராட்சி மூலம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 16,41,423 ரூபாய் மதிப்பீட்டில் வானர்பேட்டை சித்தி விநாயகர் கோவில் தெரு மற்றும் உள் தெருக்களுக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவரும் உப்பளம் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பழகன் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முகசுந்தரம், ஆய்வாளர் ரவி, ஊர் பிரமுகர்கள் ஜெயராமன், குமார், விட்டல் மற்றும் ஊர் பொதுமக்கள் உடன் இருந்தனர். புதுவை சி நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா.